ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நான் பார்க்க போகிறேன்னா கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். ஸோ ப்ரெக்னென்சி டைமில் வந்து ரெய்னிங் சீசனில் வந்து எது மாதிரி ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும் அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி டைமில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ரெய்னிங் சீசனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், எஸ்பெஷலி ப்ரெக்னென்சி லேடிஸு. பிகாஸ் என்னென்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த கொரோனா வந்து திரும்பி வந்து ஸ்டார்ட் ஆகினிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 5 டிப்ஸ் ஃபாலோ பண்ணவே போதும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு, காஃபு, ஃபீவர், ஸோ இதுலேருந்து வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து வெளியே வந்துடலாம். ஈவன் பேபிக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஃபஸ்ட்டு திங் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து த்ரூ அவுட் யுவர் ப்ரெக்னென்சி வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டரே வந்து குடிங்க. ஸோ ஹாட் வாட்டரே குடிக்கிறதுனால என்ன ஆகும்னாக்கா நம்மளுக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வராது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா குழந்தை பிறந்த பிறகு ஒயிட்டாக இருக்கும் இல்லையா மேலே குழந்தை மேலே. ஸோ அது வந்து பார்த்தோம்னா அது கண்டி ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து சர்வீஸ் டைலியூஷன் வந்து ஈஸியாக ஆகாது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டெலிவரிக்கு நிறையவே ப்ராப்ளம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து டெலிவரி வந்து ஆகணுன்னாக்கா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அந்த ஒயிட் வந்து சீக்கிரமாக வந்து வெளியே வந்துடும். நெக்ஸ்ட் இன்னொன்று பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து டைஜஷன் ரொம்ப நல்லாகும். ஸோ இது வந்து பார்த்தோம்னா ஹாட் வாட்டர் வந்து ரொம்ப பெஸ்ட். நெக்ஸ்ட் இன்னொன்று பார்த்தோம்னாக்கா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி தயவு செஞ்சு எதுவுமே சாப்பிட போகாதீங்க. பிகாஸ் என்னன்னா ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னாக்கா பேபிக்கு வந்து பார்த்தோம்னா செவாப்புன்ற ஒரு வியாதி வரும் பிறந்த பிறகு. அது வந்து பார்த்தோம்னாக்கா ரொம்ப டேஞ்சரானது. சில குழந்தைங்களாம் இறந்துடுவாங்க, அன்எக்ஸ்பெக்டடாக இறந்தது. அதுபோல் நான் பயம் கொடுத்ததுக்காக நான் சொல்லலை. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு முன்ன காலத்துலலாம் நிறைய சாப்பிட்டு இருப்பாங்க. பட் என்னென்னா அவங்களாம் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ண மாட்டாங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. ப்ரெக்னென்சி டைமில் அதிகமாக என் பாட்டி அடிக்கடிக்கும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அது வந்து சாப்பிடக்கூடாது, ஸ்டாப் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுனால கோல்டு, ஃபீவர், ஸோ இது மாதிரி டிசீசஸ் கூட நிறைய வந்து வரதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிலும் இந்த அவாய்ட் பண்ணிவிட்டு வரலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொன்று பார்த்தோம்னா தேர்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சில பேர் வந்து பார்த்தோம்னா ட்வைஸ் வந்து பாத் எடுப்பாங்க. ரெய்னிங் சீசனில் ட்வைஸ் வந்து பாத் எடுக்க போகாதீங்க. பிகாஸ் என்னென்னா கோல்டு ஃபீவர் ஆகின சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா சில் வாட்டரில் தயவு செஞ்சு குளிக்காதீங்க. சில பேருக்கு வந்து பழக்கம் இருக்கும். என் ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஹாட் வாட்டரில் வந்து குளிக்க மாட்டா. ஸோ சில் வாட்டரில் தான் குளிப்பா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்படிப்பட்டவங்க இன்கேஸ் சில் வாட்டரே ப்ரிஃபர் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப லைக் ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஹாட் வாட்டர் குளிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொன்று பார்த்தோம்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. பட் என்னென்னா இது வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க. சில பேர் வந்து ஹெட் பாத் எடுத்து உடனே வந்து தலை கட்டிடுவாங்க. நெக்ஸ்ட் இன்னொன்று பார்த்தோம்னா சரி ஆறாது, அப்படியே வந்து ஜடை போட்டுருவாங்க. இது வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து லைக் ஒன் சைடு ஹெட் ஏக் வர்றது, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ஃபீவர் ஆகிறதோ, ஸோ இது மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நிறைய வந்து எடுத்துகிட்டு வரும். ஸோ இது மாதிரி சிம்பிள் டிப்ஸ் ஃபாலோ பண்ணவே போதும் ப்ரெக்னென்சி டைமில். ஸோ ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி டைம்லேருந்து நம்மளுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாத ஓவர் கம் பண்ணி வரலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச். பை ஃப்ரம் ஐஸ்வரி.